உங்களுக்கு தெரியுமா, ஒரு சிறிய ஆற்றில் நீரில் மூழ்கியதால் மூன்றாவது சிலுவை போரின் முழு போக்கும் மாறிப்போனது என்று ஃப்ரெடரிக் பார்பரோசா, சிவப்பு தாடியுடன் கூடிய அந்த ஜெர்மன் மன்னன், 67 வயதில் கூட கிறிஸ்தவ உலகின் மிகச்சிறந்த படை தளபதியாக கருதப்பட்டான். அவன் 1,00,000 வீரர்களையும் 20,000 குதிரை வீரர்களையும் கொண்ட மிகப்பெரிய படையை திரட்டினான். அவனது படை துருக்கிய படைகளை தோற்கடித்துக் கொண்டே பரிசுத்த நகரத்தை நோக்கி அணிவகுத்துச் சென்றது. வெற்றி உறுதியாக தோன்றியது. ஆனால் சலெப் ஆற்றின் ஆழமற்ற நீரில் அவன் குதிரையிலிருந்து விழுந்து மூழ்கி இறந்து போனான். அவன் இறந்தவுடனே அந்த மிகப்பெரிய படை சிதறிப்போனது. வீரர்கள் வீடு திரும்பினார்கள். நோயால் இறந்தார்கள். ஒரே ஒரு விபத்து மூன்றாவது சிலுவை போரை அழித்தது. ஜெருசலேம் சலாதீனின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது.